SSM-43NC அன்பாக்சிங் வீடியோ தாங்க இது. இது பார்த்தீங்கன்னா 10 HP ஹை ஹெட் மோட்ரு. இப்போ அன்பாக்சிங் பண்ணி மோட்டர் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். வீடியோ எடுக்குதா? இது இதில் வீடியோ எடுக்க முடியும். ஓ இருக்குது. மோட்ரு வந்து ஸ்கார் டெல்டா மோட்ரு. செக்ஷன் வந்து 2.5 இன்ச்சு, டெலிவரி 2 இன்ச்சு. 1500 ஃபீட் தள்ளுறதுக்காக இந்த மோட்ரு ரெடி பண்ணிருக்காங்க, கேட்டிருக்காங்க கஸ்டமரு. ஆமாங்க. இந்த இடத்து வாரம் வச்சு அது எடுத்து போல்ட்டு வயர் என்ன 2.5